ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகேங்க. நம்ம இன்றைக்கி ஒரு சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். சிக்கன் 1/2 kg எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் 2 கிளாஸ், சின்ன கிளாஸில். வெங்காயம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி. தக்காளி அதிகமாக போடாதீங்க, இல்லைன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். இஞ்சி பூண்டு, மிளகாய், அப்புறமேட்டுக்கு இந்த புதினா, கொத்தமல்லி, பிரியாணி மசால், கரம் மசால், கர்ட் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் தான் இன்றைக்கி போட போகிறேன். மஞ்சள் பொடி, அப்புறம் அந்த பட்டை, கிராம்பு, இலை, இது எல்லாமே. உப்பு, இது தாங்க தேவையான பொருள். வாங்க, குக்கர் வச்சுக்கோங்க. கடலெண்ணெயை ஊற்றிக்கோங்க. இப்போது நல்லா காயட்டும். நல்லா காஞ்சிச்சின்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போது இந்த பட்டை, கிராம்பு, அந்த நட்சத்திரப்பூ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுவோம். கருக விட்டுறாதீங்க, அந்த ஸ்மெல் நல்லாவே இருக்காது. இந்த இதுக்கு பச்சை மிளகா மட்டும்தான் காரம், அது ஒரு 7 போட்டிருக்கேன். அடுத்து நீளமாக வெட்டி வச்ச அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா போட்டு சாட்டே பண்ணுங்கள். நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். வெயிட் பண்ணுவோம். உப்பு கொஞ்சம் போட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும், அதுக்காக தான் அது போட்டேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். சூப்பராக வந்துருச்சு இப்போது. நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சாதான் நல்லா அந்த வாசம் நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. இப்போது இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன், அதை இதில் போட்டுப்போம். போட்டு இஞ்சி பூண்டு வாசம் ரெண்டுத்தையும் போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இது பச்சை மிளகா காரம் மட்டும்தான் அந்த பிரியாணி. மிளகா பொடி நான் போடவே மாட்டேன். அது போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு தான். இல்லைன்னா எனக்கு அந்த மெரூன் கலரில் பிரியாணி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தக்காளி அதிகமாக போடாதீங்க, தக்காளி சாதம் மாதிரி ஆயிடும். 2 தக்காளி போதும். தக்காளி போடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு நம்ம போடும்போது அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். தக்காளி போட்டோன்னா அதில் மாலிக் ஆசிட் இருக்குது. ஸோ அது நமக்கு அடி பிடிச்சதெல்லாம் எடுத்து விட்டுரும். இப்போவும் நான் தக்காளி போட்டதுக்கப்புறமும் இந்த கொத்தமல்லி, புதினா சேர்ப்பேன். லாஸ்ட்லேயும் கொஞ்சம் சேர்ப்பேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அது. ஆனால் இப்படி பண்ணால் நல்லா தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வதங்கிருச்சு. இப்போது நான் இந்த பிரியாணி மசால் கொஞ்சம், கரம் மசால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிப்போம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. மஞ்சள் கலரில் பிரியாணி இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் மெரூன் கலரில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா அந்த மிளகா பொடி வாசம், அதாவது அந்த கரம் மசால் வாசம்லாம் போகட்டும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிப்போம். சிக்கன் போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். ஒரு 1/4 லெமன் தான் போடுறேன் நான், ஏன்னா நான் கம்மி தானே, 2 கிளாஸ் தான், சின்ன கிளாஸில் எடுத்துருக்கேன் அரிசி, அதனால் அது போதும். நல்லா வதங்கட்டும். நான் 4 கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதில் கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் இப்போ கறி வேகிறதுக்காக ஆட் பண்ணிட்டேன். மீதி இருக்க தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை லாக் பண்ணி வச்சுருவோம். பாருங்கள் நல்லா வதங்க. சிக்கன் மட்டும் இப்போதைக்கு வெந்திருக்கு. இப்போது மீதி இருக்க எல்லா தண்ணியும் ஊற்றிட்டு கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். தயிர் போட்டால் கொஞ்சம் சாதம் சாஃப்டாக வரும், அதுக்காக தான். தயிர் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
ஊற வச்சுருக்க அந்த அரிசியும் அதிலே போட்டுருங்க. தயிர் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் இல்லைன்னா 2 பச்சை மிளகா கீரி போடலாம். ஆனால் காரம் இருக்குது, 7 பச்சை மிளகா போட்டிருக்கோம். காரம் கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் கரம் மசாலும் நம்ம போட்டிருக்கிறோம். காரம் உப்பெல்லாம் இருக்குது. பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. இப்போயே சாப்பிட்ணும் போல் இருக்குது. சூப்பராக வந்திருக்கு. நல்லா கறி இப்போயே வெந்துருச்சு. ஒரு 3 விசில் வந்தால் இன்னும் நல்லா வந்துடும். இப்போ லாக் பண்ணிவிடுவோம். லாக் பண்ணிவிட்டு இந்த குக்கரில் 4 விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். உங்கள் குக்கரில் 3 போதும். லாக் பண்ணிவிடுவோம். இப்போ நல்லா விசில் வந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துச்சு. பிரியாணி ரெடி. நல்லா வெந்திருக்கு. கறியும் நல்லா வெந்துருச்சு. சிக்கன் நல்லா வெந்திருக்கு சாஃப்டாக. பாருங்கள் ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் தூவிப்போம். சூப்பராக இருக்குது. பாருங்கள், இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குது. சூப்பராக இருக்குது. நானே சூப்பர்னு சொல்லிட்டு இருக்கேனா? நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக தான் இருக்கும். உண்மையாலுமே சூப்பராக தான் இருக்கும். பாருங்கள் கறி எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு. அது நம்ம அந்த லெமனு தயிரெலாம் போட்டிருக்கோம். அதனால் அது இல்லாமல் நம்ம 3 விசில் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இதோட நான் தயிர் பச்சடி ரெடி பண்ணியிருக்கேன். தயிர் பச்சடி எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். தயிரை நல்லா பீட் பண்ணி கட்டி இல்லாமல் பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா 1 போதும். இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிப்போம். கொத்தமல்லி நிறைய ஆட் பண்ணிப்போம். இதை வெங்காய பச்சடியா கொத்தமல்லி பச்சடியான்னு தெரியக்கூடாது, அவ்வளோ கொத்தமல்லி போடுங்க. வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இது நம்ம பிரியாணிக்கு நல்ல சூப்பரான காம்பினேஷன். வெங்காயம் சின்னமாக கட் பண்ணிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். லாங் கட் பண்ணால் அது ஒரு டேஸ்ட்டு. இதுவும் நல்லாயிருக்கும். நான் பிளேட்டில் போட்டுட்டு சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஆவி பறக்குது பாருங்கள். சரி, நான் போய் சாப்பிட்றேன். வேறு ஒரு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.